பஜாஜில் பல்சர் 220F அப்படிங்கக்கூடிய மாடலில் சில கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 கம்ப்ளைண்ட்டு. மொதல் கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய இன்னர் டியூப் வந்து ஸ்லைட்லி பெண்ட் ஆகிருக்கு அண்டு கொஞ்சம் அடியாயிருக்கு அப்படின்னு கஸ்டமர் ஃபீல் பண்ணுறாரு. அண்ட் செகண்ட் கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டியரிங்கை வந்து திருப்பவே முடியல, ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்டாக இருக்குது. ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு முதல்ல வந்து டிஸ்க் கேலிப்பரில் இருக்கக்கூடிய போல்ட்டை கழட்டிட்டு அந்த டிஸ்க் கேலிப்பரை தனியாக வெளியே எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் வீலை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய டூல்ஸை யூஸ் பண்ணி ரிங் ஸ்பேனர் யூஸ் பண்ணி வீலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக லூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வீலை வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்க. ஆக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேக் பண்ணி வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இப்படி ஆக்சல் வந்துடும். ஸோ இப்போ வீலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ஜஸ்ட் நம்ம வண்டியை மட்டும் பேக் சைடு புஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்படி எடுத்தோம் அப்படின்னாலே வீல் வந்து தனியாக எடுத்துடலாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம ஃபோர் கழட்டுறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய மட்கார்டை வந்து கழட்டணும். அதாவது ஃப்ரண்ட் ஃபெண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த 2 போல்ட்டையுமே ஆப்டான டூலை யூஸ் பண்ணி நம்ம வந்து லூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ரண்ட் ஃபெண்டரை ரொம்ப ஈஸியாக இப்படி கழட்டிட முடியும். ஆனால் இந்த பர்டிகுலர் வண்டி வச்சுருக்கக்கூடிய பட்ஜெட் பைக்கர் அப்படிங்கக்கூடிய யூடியூபர் நிறையா வந்து ட்ராவல் பண்ணுறனால அந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் நிறையா சேறு சகதி மண்ணுன்னு எக்கச்சக்கமாக ஏறி இருந்துச்சு. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்தளவுக்கு மண் ஏறி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கடைசியில் நீங்களே சொல்லுவீங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்க்கை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு 17ஆம் நம்பர் ரிங் ஸ்பேனர் யூஸ் பண்ணி அந்த இடுக்கில் வரக்கூடிய அந்த இன்பிட்வீன் ஸ்பேஸில் வரக்கூடிய அந்த போல்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா லூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நான் டாப் ஆங்கிள்லேருந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம லூஸ் பண்ணி கழட்டினதுக்கப்புறமா மேலே வரக்கூடிய ஆலன் கீ, ஸோ இந்த ஆலன் கீயையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லூஸ் பண்ணணும். இது ரெண்டையுமே வந்து நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஃபோக்கை வந்து ஷேக் பண்ணி எடுத்துட முடியும். ஆனால் இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஏற்கனவே நிறையா ட்ரக்கிங் ட்ராவல்லாம் பண்ணி மண் அல்டிமேட்டாக ஏற்றி ஸ்ட்ரக்காக வச்சிட்டாரு. ஸோ மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காடியில் நாங்கள் ஸ்லைட்லி வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ஒரு நெம்பி தான் அதுக்கப்புறமா தான் இந்த ஃபோர்க்கை வந்து கலட்டினோம். இப்போ என்னென்னா அவர் ஏற்கனவே ஃபோர்க்கு கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்காரு. டாப்பில் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் போர்ஷன்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அவருக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரி அந்த டாப் போர்ஷனில் இந்த பர்டிகுலர் டிவைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அதனால் வந்து அது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டைட்டாலாம் இல்லை, ஹேண்ட்லேயே வந்து நம்ம கலட்டணும் அப்படின்னா கலட்டிடுற அளவுக்கு தான் இருந்தது. ஸோ இப்போ ஹேண்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி என்னென்னா உள்ள ஆயில் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் இந்த ஃபோர்க்கை வந்து ஒரு தடவை ஆல்ட்ரு கலட்டினதுக்கப்புறமா இப்போ தான் நாங்கள் கலட்டுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள் ஆயில் வந்து பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு. ஸோ நம்ம ஃபோர்க் சர்வீஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நிறையா பேர் பண்ணுறதில்ல. பட் நமக்கு ப்ராப்பரான சஸ்பென்ஷன் எஃபெக்டை வந்து நம்ம ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து ஃபோர்க்கு அப்பப்போ வந்து சர்வீஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஆயில் ரீப்ளேஸ்மெண்ட்டாவது பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவான்டிட்டி ரொம்பவே கம்மியாக இருந்தது. இந்த மாதிரி பம்ப் பண்ண நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆயில் எல்லாமே வந்து கரெக்டாக வெளியில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ரைட் சைடு இருக்கக்கூடிய ஃபோர்க்கை வந்து ரிமூவ் பண்ணுறாரு. மொதல் டாப் ஆங்கிளில் ஒரு போல்ட்டு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த போல்ட்டை தான் வந்து இப்போ பாட்டம்லேருந்து காமிச்சேன். ஸோ இந்த போல்ட்டு தான். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக லூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே அதே மாதிரி ஆலன் போல்ட்டையும் நம்ம லூஸ் பண்ணிவிட்டு அந்த செகண்ட் ஃபோர்க்கையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா வந்துருச்சு. ஸோ அதுலேயும் அதே மாதிரி தான் டாப் போர்ஷன் வந்து கையில் கலட்டுற மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போ இந்த ஃபோர்க்லேயும் இருக்கக்கூடிய ஆயிலை ஃபுல்லாமே வந்து நம்ம கொட்டினோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நடுவில் எங்கேயோ டாப் அப் பண்ணியிருப்பாங்க போல். அந்த ஆயிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நாங்கள் ட்ரைன் பண்ணும்போது எங்களால் பக்கத்தில் நிற்க கூட முடியல, அந்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்மெல் வந்தது. ஸோ இதையும் வந்து இதே மாதிரி பம்ப் பண்ணி எடுத்துகிட்டு ஆக்சுவலாக இப்போ வந்து ஃபோர்க்கோட இன்னர் டியூபை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக அதை ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் ட்ரைனிஸ் வந்து கழட்டிட்டு இருந்தாங்க. பேரலாக வந்து நாங்கள் ஸ்டியரிங் பேரிங்கில் என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக சென்டரில் வரக்கூடிய போல்ட்டை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹேண்ட்பார் போர்ஷனை வந்து ஸ்லைட்லி புல் பண்ணி இழுத்தோம் அப்படின்னா வந்துடும். அதை தூக்கி டிஸ்பிளேயில் அடிப்படாமல் நம்ம அந்த பக்கமாக வச்சுட்டு இப்போ இந்த போர்ஷனை கழட்டணும். இதை வந்து ஸ்டியரிங் நட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டியரிங் நட்டை கழட்டுறதுக்கு ஸ்பெஷல் டூல் இருக்குது. ஸ்டியரிங் சாக்கெட் நட் அப்படிங்கக்கூடிய ஸ்பெஷல் டூல் இருக்குது. பட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் மெத்தட் யூஸ் பண்ணி ஸ்க்ரூ ட்ரைவரில் கனெக்டர் டைப்பை யூஸ் பண்ணி ஹேமர் வச்சு தட்டி தான் நாங்கள் கழட்டினோம். ஏன்னா இந்த டூல் வந்து எங்ககிட்ட அவைலபிளாக இல்லை, அதனால் வந்து நாங்கள் தட்டி தான் கழட்டினோம். ஒரு குறிப்பிட்ட அளவில் ஃபோர்ஸ் கொடுத்து தட்டினதுக்கப்புறமா நம்ம வந்து ஹேண்டில் லூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மேலே இருக்கக்கூடிய பீசஸ் வந்து எடுத்துட முடியும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு வரும்.
அந்த கப்பை வந்து நம்ம கலட்டினதுக்கப்புறம் நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைட்லி நாங்கள் வந்து பிளாஸ்டிக் ஹேமர் வச்சு 2 தட்டு தட்டினோம். ஸோ அந்த பிளாஸ்டிக் ஹேமர் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் ஸ்டீல் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த இடம் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் பிளாஸ்டிக் ஹேமர் வச்சு 2 தட்டு தட்டிட்டு கலட்டினவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரீஸு பளபளன்னு இருக்க வேண்டிய இடத்துல செம்மண் கரை நல்லா பளபளப்பாக இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு இந்த செம்மண் எல்லாமே உள்ளே போய் ஏறி இருந்தனால தான் ஹேண்ட்பார் திருப்புறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கு. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம்னா, ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணி சென்டரில் ஃபுல்லாக டீசல் ஊற்றி கழுவி க்ளீன் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் அதுக்கு உண்டான எல்லா போர்ஷன்ஸையும் ரிமூவ் பண்ணிடலாங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா, இவங்க அட்வென்ச்சர் ரைட் நிறையா போகிறதுக்காக சில கார்ட்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நிறையாவே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ண வேண்டியது ஏற்பட்டது. ஸோ அந்த போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா கிளியராக வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ பேரலாக வந்து இவங்க இந்த நட்டு சைட் நட்ஸ் எல்லாத்தையும் லூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஃபோர்க்கை வந்து ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் ட்ரைனிஸ் வந்து கலட்டுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க பேரலாக இந்த ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம அங்கேயும் வந்து அந்த ஒர்க்கும் 2 ஒர்க்குமே பேரலாக நடந்துகிட்டு இருந்தது. ஸோ இப்போ இந்த மவுண்டில் இருக்கக்கூடிய மற்ற போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இந்த ஃப்ரண்ட் ஸ்கூப்பினுடைய பாட்டம் போர்ஷனை ரிமூவ் பண்ணுறதுக்காக அவங்க எக்ஸ்ட்ரா அக்சசரிஸில் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி மாட்டியிருந்த அந்த நட்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணோம். ஸோ இந்த போல்ட்ஸை வந்து இவங்க ரிமூவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூப்பை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்மளால் எடுத்துட முடிஞ்சது. இப்போ பார்த்தாலே தெரியும் வண்டி சும்மா முழுக்கட்டி அப்படின்னு இருக்கும். ஸோ இதை வந்து பேரலாக கழட்டி முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அடியில் ஒரு சின்ன ராடு ஒன்று வருது பாருங்கள், அந்த ராடை கழட்டுறதுக்கு தான் இவ்வளோ வேலையும் பார்த்தோம். ஏன்னா அந்த ராடை கழட்டினா தான் நம்மளால் வந்து இந்த ஸ்டியரிங் பேரிங் செட்டை வந்து கழட்டி எடுக்க முடியும். ஸோ இப்போ பேரலாக 8ஆம் நம்பர் ஆலன் கீ போட்டு நம்மளுடைய ஃப்ரண்ட் ஃபோர்க்கில் இருக்கக்கூடிய பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த ஆலன் போல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஆலன் போல்ட்டை வந்து நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்ததுக்கப்புறமா இதனுடைய அடிப்பக்கத்தில் வந்து நமக்கு டேம்பர் ராடு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வரும். ஸோ அந்த டேம்பர் ராடில் ஒரு குட்டி ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ராடையும் அந்த ஸ்ப்ரிங்கையும் எடுத்து நம்ம வந்து ஆயில் வச்சுருக்கக்கூடிய அந்த போர்ஷன்லேயே வச்சுட்டு ஆயில் சீல் வந்து நம்ம ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ஆயில் சீலை வந்து நம்ம வெளியில் எடுக்கிறோம். ஏன்னா அப்போ தான் நம்ம இன்னர் டியூபை வந்து வெளியில் எடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து ஆயில் சீல் அதில் இருக்கக்கூடிய கிளிப்பு எல்லாத்தையுமே வந்து நம்ம லூஸ் பண்ணி வெளியில் எடுத்தாச்சு. இப்போ 2 தடவை இந்த இன்னர் டியூபை வந்து புஷ் பண்ணி இழுத்தோம் அப்படின்னா, புல் பண்ணி இழுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபோர்க்கை வந்து நம்மளால் வெளியில் எடுத்துட முடியும். ஸோ இப்படி புல் பண்ணி நம்ம வெளியே எடுத்தாச்சு. இப்போ லெக்கு தனியாக இன்னர் டியூப் தனியாக இருக்குது, அதாவது அவுட்டர் டியூப் தனியாக இன்னர் டியூப் தனியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த பர்டிகுலர் டியூப்பில் இருக்கக்கூடிய இந்த கீழே வரக்கூடிய ரிங் போர்ஷனையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கணும். இதில் இருக்கக்கூடிய எல்லா போர்ஷன்ஸையுமே கழட்டி நம்ம புது டியூப்பில் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லா போர்ஷன்ஸையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம், இந்த கிளிப்பையும் சேர்த்து. ஸோ இப்போ அந்த கிளிப்பை வந்து இந்த ட்ரெயினி வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. பேரலாக வந்து நம்ம இந்த புது ஃபோர்க்கை வந்து பார்த்துடலாம். இந்த புது ஃபோர்க் வந்து பார்த்திங்கன்னா இன்னர் டியூப் மட்டும் வாங்கியிருக்காங்க. இதுக்கு வந்து இந்த இன்னர் டியூப்பில் வந்து நம்ம அந்த பழைய போர்ஷன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸையுமே எடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அது எல்லாத்தையுமே நல்லா டீசலை போட்டு ஊற வச்சு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு புது இன்னர் டியூப்பில் எல்லா பார்ட்ஸையுமே வந்து அசம்பிள் பண்ணுறோம். ஸோ இதோட ஆயில் குவான்டிட்டி பார்த்துடலாம். வந்து மோட்டலோட ஃபோர்க் ஆயில் இது வந்து ஒரு டப்பா வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா, 175 ml இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 280 ml நம்ம ஊற்றணும் ஒரு ஃபோர்க் சைடு. ஸோ அதனால் 2 டப்பாவையும் வந்து சேர்த்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதிலேயே இந்த மெஷரிங் ஜார் இருக்குது, இந்த மெஷரிங் ஜார்லேயே இப்போ நம்ம மெஷர் பண்ணி ஊற்றலாம். ஸோ இதை நம்ம வந்து 2 டப்பாவாக வாங்கினதுக்கு பதிலாக மோட்டலுக்கு பதிலாக நீங்கள் வேறு கம்பெனி ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா 350 ml அந்த மாதிரி சைஸ்லேயும் வந்து நமக்கு ஃபோர்க் ஆயில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ காமனாக வந்து பார்த்திங்கன்னா 10W அப்படிங்கக்கூடிய கிரேடு தான் வந்து ஃபோர்க் ஆயிலுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒரு டப்பா உடச்சி ஊற்றியாச்சு. இதே மாதிரி 2வது டப்பாவையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடச்சி ஊற்றுறோம். ஸோ இப்போ இதில் 290 ml அளவு வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணி எடுக்கிறோம். ஏன்னா அதுதான் வந்து நம்ம பல்சர் 220Fக்கு ஒரு பக்கம் ஃபோர்க்குக்கு ஊற்ற வேண்டிய அளவு. ஸோ அதனால் 290 ml வந்து இப்போ நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இப்போ பேரலாக வந்து ஸ்டியரிங் பேரிங் போர்ஷனுக்கு வருவோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டியரிங் பேரிங் போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கூப்பினுடைய வயரிங் செட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்குது. இவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் எல்லாம் போட்டிருந்தனால நிறையாவே வயரிங் கிளிப் அது இதுன்னு இருந்தது. அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ஸ்டியரிங் பேரிங் செட்டை வந்து கழட்ட முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட்டம் போர்ஷனையும் நம்ம கழட்டி எடுத்துட்டோம். ஸோ இதை இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மண் ஏறி ஃபுல்லாக வந்து இவ்வளோ ஜாமாக இருந்தது அப்படின்னா இப்படி தான் வந்து திருப்பதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு போர்ஷன் வரும், அதை வந்து நம்ம தட்டி கழட்டி எடுக்கிறோம். இதை கலட்டுறதுக்கும் வந்து பஜாஜில் வந்து பார்த்திங்கன்னா டூல் அவைலபிளாக இருக்குது. பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட அந்த டூல் அவைலபிளாக இல்லாதனால நாங்கள் லோக்கல் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி இதை வந்து கலட்டியிருக்கோம்.
ஸோ பார்த்தீங்கன்னா பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் வந்து உடஞ்சிருக்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இதே மாதிரி அப்பர் போர்ஷன் பாருங்கள், தட்ட எவ்வளோ மண் வருது பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு மண் ஏறி இருக்குது இதில். ஸோ டாப்பில் இருக்கக்கூடிய அந்த கப்பும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடஞ்சி தான் வந்து வெளியில் வந்தது. நாங்கள் புது கப் தான் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ஃபுல்லாத்தையுமே வந்து டீசல் போட்டு நல்லா கிளியராக வாஷ் பண்ணிவிட்டு ஆஃப்டர் தட் வந்து நாங்கள் இன்னர் டியூப் வந்து புதுசு போட்டு ஏற்றி ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டிஸ்மேண்டில் பண்ணது மட்டும்தான் வந்து எங்களால் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ண முடிஞ்சது. திரும்ப வந்து அசம்பிள் பண்ண செட்டை வந்து எங்களால் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ ஃபோன்லையும் வந்து பேட்டரி வந்து ஃபுல்லாக சார்ஜ் இறங்கிட்டனால எங்களால் அதுக்கு மேலே ரெக்கார்ட் பண்ண முடியல. பட் வந்து நாங்கள் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வண்டியோடைய அவுட்புட் வந்து இப்படி தான் இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி பட்ஜெட் பைக்கர் அப்படிங்கக்கூடிய யூடியூபரோடது. ஸோ இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பஜாஜ் பல்சர் 220Fனுடைய ஃப்ரண்ட் ஃபோர்க் அண்ட் ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணி இன்னர் டியூப் ரீப்ளேஸ் பண்ணுறதும், அதே மாதிரி ஸ்டியரிங் பேரிங்கை வந்து ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணுறது மட்டும்தான் கவர் ஆகிருக்கு. ரீப்ளேஸ் பண்ண போர்ஷன்ஸ் வந்து எங்களால் அன்ஃபார்ச்சுனேட் ரெக்கார்ட் பண்ண முடியலை. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி. வணக்கம்.